ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி கரெக்டாக 8:30 மணி ஆகுது. மேலே வந்துட்டோம். நம்ம இங்கே வந்து 8:30 மணி, நைட் 8:30 மணி. இது பெர்கும் அப்படின்ற இடத்துல நடக்குது. இங்கே நிறைய கடைங்க போடுவாங்க. இந்த மாதிரி கிளிப்பு எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்கும். ஃபேன்சி ஐட்டம் மாதிரி செயின், கிளிப்பு, நெக்லஸ்ஸு, பேண்டு, ஹேர் பேண்ட் எல்லாம் கிடைக்கும். இந்த பிளாஸ்டிக்கு கீழே இருக்க பிளாஸ்டிக் ஹேர் பேண்ட் வந்து 10 ரூபா, அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் வந்து 20 ரூபா, அதுக்கும் மேலே இருக்கிறதெல்லாம் வந்து 30 ரூபா. பாருங்க, இந்த கம்பல் வந்து 40 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரோ மொத்தமுமே 40 ரூபா அந்த கம்பல்லாம். அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் 50 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வந்தோன்னா டாய் ஷாப் இருக்குது. நிறைய பொம்மைங்க இருக்குது பாருங்கள் பசங்களுக்கு. அப்படியே அதை தாண்டி வந்தோன்னா ஸ்வீட் பலகார கடைங்கள்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மிச்சரு, சேவு, சர்க்கரை பாகில் நினச்ச சேவு எல்லாம் இங்கே இருக்கும். அப்படியே வாங்க, நம்ம இங்கே சுட சுட ஜிலேபி போடுறாங்க, அதை நம்ம பார்க்கலாம். ஜிலேபி போட்டுட்ருக்காங்க. இது மாதிரி மைதா மாவில் தான் இங்கே ஜிலேபி போடுவாங்க. அந்த மைதா மாவை புளிக்க வச்சுருவாங்க. புளிக்க வச்சதுக்கப்புறம் தான் போடுவாங்க. உடனேலாம் போட முடியாது. இந்த மாதிரி எண்ணெயில் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி பக்கத்தில் இருக்க பாருங்கள், இந்த கடாய் பூரா சக்கரை பாகு தான் இருக்குது. அதில் வந்து அப்படியே சுட சுட பொரிச்சு எடுத்து அதில் போடுவாங்க. அதை எடுக்கிறாரு பாருங்கள் சக்கரை பாகில் இருந்து. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வந்துட்டாங்க, பஞ்சு மிட்டாயோடு வந்துட்டாங்க. அடுத்து இது வந்து 4 ரிங்கு தருவாங்க. அந்த சோப்பில் வந்து நம்ம போட்டோம்னா அந்த சோப்பு நமக்கு தான். அந்த 4 ரிங்குக்கு வந்து நம்ம வந்து 30 ரூபா கொடுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த தம்பி ட்ரை பண்ண போகிறாரு பாருங்க. நம்ம தைப்பூரி வாங்கியிருக்கோம். இது வந்து இந்த தட்டை இருக்குல்ல, அதை உடச்சி அது மேலே தயிர், ஓம்பொடி எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. இப்போ இந்த ட்ராகன் ரைடில் தான் நம்ம போக போகிறோம். இதுக்கு வந்து ஒருத்தருக்கு 30 ரூபா. இப்போ வந்து உட்காந்துட்டோம், நம்ம டிக்கெட் வாங்கிட்டு போகலாம். ஐயோ, இங்க படுத்துற இழுத்துனால தாங்க முடியலையே. வந்து பெங்காலி பாட்டு இந்த மேலாலேயே வந்து இன்னும் நிறைய ரைட்லாம் போகணும். Thanks for watching. Please subscribe.